வணக்கம் தமிழா. இந்த வீடியோ எல்ஜி டபுள் டோர் ஃபிச்சர் ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்துலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது 2022 மாடல் 260 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ரெஃப்ரிஜரேட்டர். இது கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கார்லெட் குவார்ட்ஸ் அப்படிங்கிற புது டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க. 2 ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுத்தாலுமே கரண்ட் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கும். வேரியபிள் வாட்ஸில் ரன் ஆகும். வீட்டில் ஹோம் இன்வெர்டர் வச்சுக்கினா அதில் கூட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் இருக்குது. ஸ்டெபிலைசர் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்டீரியர் போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃப்ரீசர், கீழே ஃப்ரிட்ஜ் வந்துடும். ஃப்ரீசர் வேணா ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட்டபிள் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொட்டேட்டிங் ஐஸ் கியூப் ட்ரேவும் கொடுத்துருப்பாங்க. டோரில் 2 ஷெல்ஃப் கொடுத்துருப்பாங்க. மசாலா ஐட்டம் அது மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாட்டம் கம்பார்ட்மெண்ட் போயிட்டோம் அப்படின்னா பியூர் டஃபன் கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. கண்ட்ரோல் பண்ணுற போர்டும் உள்ள ரொம்ப சேஃப்டியாகவே கொடுத்துருப்பாங்க. ஃப்ரூட்டுக்கு வெஜிடபிள்ஸுக்கு நீங்கள் கூலிங் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சைட் டோரில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் ட்ரே, எக் ட்ரே, மசாலா ட்ரே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதோட பிரைஸ் அண்ட் மாடல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.